நம்முடைய இறைவனுடைய வேதத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது இசையின் வேதமாக இருக்கிறது என்று நாம் அறியப்படுகின்றோம். அதே போல திருமறை திருக்குறானை ஓதுவதற்கு பல்வேறு விதங்கள் இருந்தாலும் அதை கிராத்தோடு அழகாக வாசிக்கக்கூடிய அந்த இனிமை என்பது இன்றைக்கு உலகெல்லாம் ஒரு போட்டியாக நடத்தக்கூடிய ஒன்றாக நிகழ்ச்சியாக நாம் பார்க்கின்றோம். ஆக இறைவனுடைய வேதத்தையும் கூட ஒரு கீதத்தோடு கிராத்தோடு ஓதக்கூடிய ஒரு பாக்கியத்தை மனிதன் பெற்றிருக்கக்கூடிய இருக்கின்றார் என்றால் சூரா ரஹ்மானில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பிக்கக்கூடிய வசனம் அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலகல் இன்சான் அல்லமஹுல் பயான். அதாவது இறைவன் மிகப்பெரிய அருட்கொடையாளன், அவன் எல்லை இல்லாமல் வாரி வழங்கக்கூடியவன். அவன்தான் இந்த மனிதனை படைத்தான். மனிதனை படைத்து விட்ட பிறகு அவன் வழங்கிக்கூடிய முதல் அருட்கொடை என்பது மனிதனுக்கு பேச கற்றுக் கொடுத்தான், அல்லமஹுல் பயான். ஆக பேசக்கூடிய இந்த பாக்கியம், ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியம், இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்வது இறைவன் மனிதனுக்கு மட்டும்தான் வழங்கியிருக்கின்றான். அது வெறும் மனிதர்களோடு மட்டுமல்ல, படைக்கப்பட்டிருக்கூடிய அத்தனை படைப்பினங்களோடு கம்யூனிகேட் பேசக்கூடிய, அவர்களோடு வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை இறைவன் மனிதர்களுக்கு மட்டும்தான் வழங்கியிருக்கின்றான். அதை இவ்வளவு பெரிய ஒரு அருட்கொடையை பெற்றக்கூடிய மனிதன், படைக்கப்பட்ட அத்தனை படைப்பினங்களையும் ஆட்டி படைக்கக்கூடிய ஆற்றலை பெற்றக்கூடிய மனிதன், இதயங்களை இணைக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதை இணைக்கக்கூடிய பல்வேறு கருவிகளில் இசை ஒரு மிகப்பெரிய கருவியாக இருக்கின்றது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆக இந்த இசை நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடத்திய நம்முடைய சகோதரர் லட்சுமி ரூமி அவர்களுக்கும் அன்பு அண்ணன் தர்வேஷ் அவர்களுக்கும் இதற்கு ஒருங்கிணைப்பாக இருந்த அத்தனை பேரும், குறிப்பாக பாடகர்களுக்கும் இந்த கருவிகளை எல்லாம் டைரக்டர் சகோதரி ரஹீமா, ரொம்ப சந்தோஷம். அவர் சகோதரியாக இவ்வளவு சிறப்பாக அவர்கள் செயலாற்றி இருக்கும். கருவிகளை தொடர்ந்து வாசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் பிரேக் கொடுத்தீங்களா இல்லையான்னு தெரியல. அவங்களுக்கு தொடர்ந்து பிரேக் இல்லையா? அப்போ உங்களுக்குலாம் டபுள் அவார்டு கொடுக்கணும். நமக்கெல்லாம் ஒரு அவார்டுனா அவங்களுக்குலாம் டபுள் அவார்டு கொடுக்கணும். அவ்வளோ உட்காந்து, ஏன்னா ஒவ்வொரு பாடகருக்கு ஏற்றவாறு அவங்க அந்த கருவியை வாசிக்கணும். பாடகர்கள் பாடிட்டு போயிடலாம், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி இந்த கீதங்களை வாசிக்கக்கூடிய அத்தனை பேர் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஒளிபரப்பி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு உங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துவிட்டு, அண்ணன் தர்வேஷ் அவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி என்பது ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன் நடந்தது, ஒரு அமைப்பு நடந்தது, அதில் நாங்கள் கலந்து கொள்கின்றோம் என்கிற உணர்வோடு நாங்கள் வருவது கிடையாது. அது நம்முடைய குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு விழா. அந்த விழாவில் நம்மலாம் கடமை உணர்வோடு நம்ம கலந்து கொள்வோம். ஆகியனுடைய கணவர் முசஃபர் சாஹிப் அவர்கள் சார்பாகும், சிராஜுல் மில்லத் ஆகா அப்துல் சமத் சாஹிபுடைய குடும்பத்தின் சார்பாகும். ஏன்னா சிராஜுல் மில்லத் அவர்கள் சொன்ன உடனே இங்கே நாகூர் ஹனீஃபா மாமாவுடைய குடும்பத்தார்கள் இருக்காங்க. அவங்க மடியில் உட்கார்ந்து ஃபாத்திமா வாழ்ந்த முறை பாடுங்க அப்படின்ட்டு அவங்க மிரட்டி கேட்டு பாட சொல்லுவாங்க. அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள். இந்த இயக்கங்கள் எல்லாம் வளர்த்தது என்பது இசை. அந்த குடும்பத்தை பார்க்கின்றோம். அண்ணன் காயப்பட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு குடும்ப சொந்தங்களை பார்க்கின்றோம். நம்ம முத்து அண்ணன் அவர்களை பார்க்கின்றோம். இப்பொழுதுதான் நம்முடைய இறைவன் புத்தூஸ் அவர்கள் பாடிக்கொண்டு சென்றார்கள். அவருடைய குடும்பத்தார்கள்லாம் இங்கே இருக்கிறீங்க. உங்களை எல்லோரும் பார்க்கும்போது ஒரு குடும்ப நிகழ்ச்சியில் பங்கேற்க இருக்கக்கூடிய ஒரு உணர்வை வழங்கியதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி, நிறைய நிகழ்ச்சிகள் இப்படி நடத்தணும். ரஹீமா இன்னும் முன்ன வரணும். என்னோட இதயங்களை சகோதரி அங்கே புதிய சிஸ்டரை பார்த்தேன். இங்கே பாருங்க, எந்த ஒரு வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் ஒன்றா உட்காந்துட்டு இருக்கோம். என்னுடைய நாட்டுக்கு அதுதான் தேவை. வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நம்முடைய தாய்நாடு இந்தியாவை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணத்தில் நம்ம எல்லாரும் இருக்கிறோம். அந்த வேற்றுமை ஒற்றுமை காணக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருவி என்பது இந்த இசையாக இருக்கின்றது. இந்த இசையோடு நம்ம எல்லோரும் இதயங்களை ஒருங்கிணைப்போம். நம்முடைய சமுதாயத்தை, நம்முடைய நாட்டையும் காப்பாற்றுவோம் என்கிற அந்த ஒரு செய்தியோடு வாய்ப்பளித்து